Hare Krishna. Warm welcome for today's Science of Self-Realization book reading session. ஸோ இந்த அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய பகவான் கிருஷ்ணரையும் ஆச்சாரியரையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ततान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணம்மா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுமா. ஸோ நான் 3வது சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சங்கராச்சாரிய உரையாடல் வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு பகவத்கீதையை பத்தி என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கடிதம். ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடிதம் வந்து கிருஷ்ண கிருஷ்ண விழிப்புணர்வுக்கு ரிலேட்டடா வந்து நம்மளுடைய பிரபுபாதா எழுதுறார். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஜேஎஃப் சாத்தல் ப்ரொஃபசர் ஆஃப் பிலாசபின்னவர் எழுதுறாரு. ஓகே. அதை பார்த்துட்டு அதுக்கு வந்து திருப்பி ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஓகேங்களா? நம்ம பிரபுபாதா அது மாதிரி ஒரு உரையாட ஒரு கம்யூனிகேஷன் தான் இது. ஓகேங்களா? லெட்டர் மூலியமா 2 பேர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாற்றிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து லாஸ் ஏஞ்சல் டைம்ஸ் ஜனவரி 11 1970 நடக்குது. ஓகேவா? ஸோ மாதாஜி இது தமிழ்ல புக் வச்சு படிங்க மாதாஜி. இந்த லெட்டர்ல இருந்து படிங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் கட்டுரையின் ஒரு பகுதி அலர்ந்தோமா மேல ஆமா போக ஆமா, வேண்டாமா? கொஞ்சம் சத்தமா படிங்க மாதாஜி, வாய்ஸ் லோவா கேக்குது. படிங்க. 1970 அது ஜனவரி கீழ் 11 கீழே next. லாஸ் ஏஞ்சல்ஸ் டாக்டர் டைம்ஸ் கட்டுரையின் ஒரு பகுதி. பெர்க்லி கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தத்துவம் மற்றும்
சமீப கிழக்கு மொழிகளின் பேராசிரியரும் இந்திய தத்துவ ஆசிரியருமான டாக்டர் ஜே.எஃப். ஸ்டால் தெரிவித்துள்ள கருத்தின்படி, கிருஷ்ண இயக்கம் ஒரு அதிகாரபூர்வமான இந்திய மதம். அதை பின்பற்றுபவர்கள் அதில் உண்மையான அக்கறை கொண்டுள்ளவர்கள். அவ்வியக்கத்தின் எண்ணிக்கை வேகமாக பெருகி வருகிறது என்றால், இன்றைய இளைய சமுதாயத்தினர் முறைப்படியான தேவாலய வழிபாட்டை நிராகரிக்கும் அதே சமயத்தில் மறைஞானத்தில் நிறைவு தேடவும் முற்படுகிறார்கள் என்பதே இதற்கு காரணம் என்கிறார் டாக்டர் ஸ்டால். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சிருங்க, அந்த லெட்டர் ஃபுல்லா முடிச்சிருங்க. அவர் மேலும் குறிப்பிடுவதாவது, கிறிஸ்தவம், இஸ்லாம், யூத மதம் ஆகியவற்றிலிருந்து விலகிச் செல்பவர்கள் அம்மதங்களில் தனிப்பட்ட கடவுளர்களில் நம்பிக்கை இழந்து தனி முதல்வர்கள் இல்லாத மர்மமான ஒரு மதத்தை நாடுகிறார்கள். கிருஷ்ண இயக்கத்தில் சேர்ந்துள்ள இவர்கள் இந்த மதத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் இந்த இயக்கமும் தனிப்பட்ட கடவுளை மிகவும் சார்ந்துள்ளது என்பதை விசேஷமாக குறிப்பிட வேண்டும் என்று ஸ்டால் கூறினார். அவர்கள் தனிப்பட்ட கடவுளான கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே தமது கிறிஸ்தவ பின்னணியின் சில அம்சங்களை அவர்கள் இந்து சமயத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளார்கள் என்று நான் எண்ணுகிறேன். அவர்கள் பெரும்பகுதியான நேரத்தை மந்திர உச்சாடனம் செய்வதில் செலவிடுவதால் தத்துவம் எதுவும் வளர்வதற்கு வாய்ப்பில்லை என்றும் ஸ்டால் கருதுகிறார். இக்காரணங்களால் அவ்வியக்கத்தின் பெர்க்லி ஆலயத்தின் தலைவரான ஹான்ஸ் கேரி கிருஷ்ண உணர்வு பற்றிய பரீட்சார்ந்த வகுப்பை குளிர்கால காலாண்டின் போது பல்கலைக்கழகத்தில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை டாக்டர் ஸ்டாலும் அவரது ஆசிரிய சகாக்களும் நிராகரித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இனிமேதான் கடிதம் வருது போல. ஆ, இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் ஜே.எஃப். ஸ்டால் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபசர். என்னுடைய பாடத்துக்கும் பாத்தீங்கன்னா பிலோசபின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் வந்து அவர் ப்ரொஃபஸரா இருக்காரு. ஓகே. அவரு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜஸ், நியர் ஈஸ்டர்ன் லாங்குவேஜஸ் அட் யூசி பெர்க்லி அண்ட் அன் இன்ஸ்ட்ரக்டர் இன் இந்தியன் பிலாசபி பிலீவ்ஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா எதை பிலீவ் பண்றாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்றவங்க எல்லாம் வந்து அத்தான்டிக் இந்தியன் ரிலிஜன், இந்திய மதத்துல இருக்கவங்க வந்து கிருஷ்ணரை ஃபாலோ பண்றாங்க. அதனால அது வந்து நம்பிக்கைக்குரியது. அப்புறம் அது வந்து உண்மையா இருக்கிறவங்க வந்து அதை லீட் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய சமீபத்துல பாத்தீங்கன்னா மக்கள்கள் வந்து அதுக்கு வந்து நிறைய ஃபாலோயர்ஸ் சேஞ்ச் ஆயிட்டு இருக்காங்க. கிருஷ்ண இயக்கத்துக்கு வந்து நிறைய பேர் சேர்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கா எதையோ ஒண்ணு புறக்கணிக்கணும் இல்லையா? அவங்க சொந்தமா ஏற்கனவே கும்பிட்டுட்டு இருந்த அந்த கிறிஸ்டியானிட்டியை விட்டுட்டு இதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுல இருக்கக்கூடிய மர்மம் என்ன, பிலீஃப் இன் த மிஸ்டிசம் சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்னு வந்து அவர் வந்து சொல்லி காமிக்கிறாரு. இந்த என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் இந்த கிறிஸ்டியானிட்டி, முகமதிசம், ஜெயினிசம் எல்லாத்தையும் அவங்கவுங்க வழிபாடுகள்ல வந்து அவங்க வந்து நம்பிக்கை இல்லாம வேற மதத்துக்கு பின்னாடி போறாங்க. அப்போ வந்து அங்க என்ன, பர்சனல் ஃபார்ம் ஆஃப் த காட், உருவ வழிபாடுக்கு நோக்கி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அப்புறம் இந்த இவர் வந்து கிருஷ்ண விழிப்புணர்வு இருக்காங்க இல்லையா, அவங்க மேல ஒரு கருத்தை சொல்றாரு. அவங்க எல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நேரம் அவங்க வந்து டைம் வந்து நாம ஜபத்துல ஸ்பெண்ட் பண்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களா ஒரு இந்திசத்துல வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஓகே. இந்திசத்துல சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் வந்து கடவுள் ரூபம். அது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில கூட இருக்கு. ஐ ஃபீல் தட் தே ஹேவ் டிரான்ஸ்ஃபர்ட். கொஞ்சம் கிறிஸ்டியன்ஸ்ல வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் வந்து மா மாற்றிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, இந்த கிருஷ்ண விழிப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்துசமா மாறிட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இவங்க என்ன சொல்றாரு, கிறிஸ்டியானிசம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து செக்டா மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு இன்னொன்னு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நிறைய நேரம் வந்து நாம உச்சாரணம் பண்றாங்க, அதனால அந்த தத்துவத்தை வந்து வலுப்படுத்தணும்ன்ற பேசிஸ்ல சொல்றாரு அவர். ஓகே. ஸோ on this ground, he and others on the faculty turned down request to grant credit for the experimental course. ஒரு என்ன சொல்றது, எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு என்ன சொல்றது மாதாஜி, ஒரு அது விளக்கு. ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எக்ஸ்பெரிமெண்ட் நடைமுறையில ஒரு அதை பரிசு பயிற்சி. சோதனை பண்ணி பார்ப்பேன். பயிற்சி
அந்த கிருஷ்ண யூனிவர்சிட்டியில வந்து பயிற்சி பண்ணணும். அதை வந்து எப்போ சொல்லி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வின்டர் குவார்ட்டர் பை ஹேங்ஸ் கேரி, பிரசிடென்ட் ஆஃப் செக்ஸ் பெர்கேலி டெம்பிள், அவங்க பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் அவர் கையில வைக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து இதுக்கு வந்து அவர் வந்து பிரபுபாதா வந்து பதில் உரை அளிக்கிறார். ஆம், இது வந்து நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜனவரி 11. பிரபுபாதா லெட்டர் திருப்பி எழுதுறது வந்து 14, ஜனவரி 14க்கு எழுதுறார். ஆ ஆ, அவர் அட்ரஸ் பண்ணும்போது டியர் சார்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அட்ரஸ் பண்றாரு. நான் உங்களுடைய ஆர்டிக்கிளை பார்த்தேன், லாஸ் ஏஞ்சல் டைம்ஸ்ல நீங்க எழுதியிருந்த லெட்டரை பார்த்தேன். நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா சாண்டிங் சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்து ஆஹ் சொல்றார், இந்த ஹிந்துவிசம் வந்து பாத்தீங்கன்னா உருவத்தன்மை உள்ள கிருஷ்ணரை சார்ந்துதான் இருக்கு, அதுதான் அவங்களுடைய மெயின் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இம்பர்சனல் ஃபார்ம்ன்றது வந்து அருவ உருவம் வந்து ஒரு தனிப்பட்ட விஷயம், அது சைட்ல வச்சுக்கலாம். அப்புறம் அவர் சொல்றார், அது 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரிலேஷன். அந்த 3 நிலைகள்ல வந்து ஆரம்ப நிலை வந்து தான் பாத்தீங்கன்னா அருவவாதி. அது வந்து பாத்தீங்கன்னா கடைசி நிலை. நல்ல முதிர்ந்த பக்தர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ இது எல்லாத்தையும் காட்டில எங்களுக்கு வந்து திவ்யமான உண்மை, பரிசுத்தமான உண்மை சொல்றேன் இல்லையா, அதுதான் எங்களோட அல்டிமேட். அது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பரமாத்மாவா எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் இருக்கிறாரு, எங்கேயுமே வியாபித்து இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய புகழை வந்து இப்படி சொல்றார். ஓகேவா? ஈவன் நீ வந்து இம்பர்சனலா அருவவாதியா எடுத்தா கூட பாத்தீங்கன்னா அதுவும் கடவுளுடைய ஒரு அங்கம் தான். ஓகேங்களா? அதுவும் கிரேட், அதுவும் நித்தியமானதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைவானது அப்படின்னு சொல்றாரு, கம்ப்ளீட் ஹோல்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க உங்க ஸ்டேட்மெண்ட்ல கிருஷ்ணா கல்ட் இஸ் அ காம்பினேஷன் ஆஃப் கிறிஸ்டியன் அண்ட் இந்து ரிலிஜன். ஓகேவா? சோ நீங்க என்ன சொன்னீங்க, கிருஷ்ண உணர்வு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டமும் கிறிஸ்துவர்களும் இந்து மதங்களும் சேர்ந்த கலவைன்னு சொல்றீங்க இல்லையா? சோ அதுக்கு வந்து அழகா சொல்ற பாருங்க, எதுவுமே வந்து இங்க தயார்படுத்துறது இல்ல. ஓகேவா? எதுவுமே இந்த இடத்துல வந்து தயார்படுத்துறது இல்ல, அதனால அது கரெக்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈவன் நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன், முகமதியன், புத்திசம் எல்லாரும் பர்சனல் ஃபார்ம்ல தான் வழிபடுறாங்க. தட் இஸ் குவைட் வெல்கம் அப்படின்னு சொல்றாரு. பட் கிருஷ்ணா ஹஸ் பீன் த பர்சனல் ஃபார்ம். எப்ப இருந்து? பல காலத்துல இருந்தே வந்து பிரச்சனை, கிருஷ்ணர் வந்து உருவ வழிபாடுதான் அப்படின்னு சொல்றார். அப்புறமா அதுக்கு பிறகு வந்ததுதான் இந்த பிற மதங்கள், வேற்று மதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேத கூற்றுப்படி பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை எல்லாம் வந்து யார் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா ரிலிஜன், சம் சமுதாய, ரிலிஜன் மதம் சொல்றோம் இல்லைங்களா? சமுதம்னாவே என்ன? கடவுள். கடவுள் வந்து உடைய சட்ட திட்டங்களோட இருக்கிறதா வந்து மதம். ஓகேவா? இந்த மதம் வந்து யார் உருவாக்குனதுன்னு பாத்தீங்கன்னா கடவுள் தான் வந்து உருவாக்கினாரு. வேற மனுஷனோ வேற யார் ஒருத்தராலும் வந்து இந்த மதத்தை வந்து தோற்றுவிக்கப்பட முடியாதுன்னு சொல்றாரு. எந்த மனுஷனால முடியாது, எந்த ஒரு கூட்டணியால முடியாது, கடவுள் ஒருத்தரால தான் இந்த மதத்தை வந்து உருவாக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இது தெரியாதனமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கடவுள் இப்ப இருக்கக்கூடிய சுவாமிகள்லாம் வந்து உங்க நாட்டுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா கடவுள் உருவமற்றவர்ன்ற ஒரு பாயிண்ட் வந்து நிலைநிறுத்திட்டு போறாங்க. அது ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அறிவு குறைபாட்டால நடக்குது, முழுமையான அறிவு அவங்களுக்கு இல்ல, அதனாலதான் அது மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு வந்து சான்றாக வந்து பகவத்கீதையில இருந்து பிரபுபாதா கோட் பண்றாரு. அதாவது அறிவில் குறைந்தவர்கள்லாம் வந்து கடவுளுக்கு வந்து உருவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே அறிவில் உயர்ந்தவன் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஆஹ் அவருடைய பிம்பம், அவருடைய விரிவாக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இருதயத்துல வந்து பரமாத்மாவா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். Okay, எல்லாருடைய ஜீவராசியோட இருதயத்திலும் அது பரமாத்மாவா இருக்குன்னு அப்படின்னு சொல்றார். அந்த அருவமற்றதுன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து வெளிச்சம், பிரம்ம ஜோதின்னு சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் பிரம்ம எஃபுலஜன்ஸ். அது வந்து பாத்தீங்கன்னா திவ்யமான ஒளிச்சம். ஓகே, அது எங்கேயும் வந்து என்ன கொடுக்குது? பிரகாசத்தையும் வெப்பத்தையும் கொடுக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ பகவத்கீதையில என்ன சொல்றாங்க மறுபடியும்?
இந்த வேதங்களுடைய லட்சியம் என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மை பரிசுத்தமான உண்மை, அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து பர்சனல் ஃபார்ம் ஆஃப் த காட், உருவமுள்ள கடவுள். ஓகே, அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். ஓகேவா? யார் ஒருத்தன் வந்து இதை புரிஞ்சுக்கிறானோ அப்பதான் வந்து எல்லா வேற விஷயத்தெல்லாம் வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்றதுக்கு எங்களுடைய புக்ஸ் ஈஷோ உபநிஷத்துல வந்து சின்ன புக்கு, அதுல வந்து தெளிவா கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து விளக்கி வச்சிருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்துன்னு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாரத தேசம் வந்து இந்து சமுதாயம் இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா மில்லியன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா டெம்பிள்ஸ் வந்து இருக்குது. கிருஷ்ண கோயில்கள் வந்து மில்லியன் கணக்குல இருக்குது, ஒன்னு ரெண்டு இல்ல. அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிருஷ்ணரை தான் வழிபடுறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது யாரோட ஐடியாவும் இல்ல. சோ நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இப்ப எல்லாரையும் வந்து இன்வைட் பண்றோம், கூப்பிடுறோம், நீங்க வாங்க. அதாவது தத்துவவாதிகள், கற்றறிந்த பண்டிதர்கள், மதவாதிகள், அப்புறம் வந்து பப்ளிக் லீடர்ஸ், நீங்க எல்லாம் வாங்க, இந்த ஒரு இயக்கத்தினுடைய நோக்கத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? சோ யார் ஒருத்தன் வந்து சீரியஸா இருக்கானோ அவனாலதான் இதை வந்து இந்த இயக்கத்தை வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு அவரும் பிரபுபாதாவே சொல்றார். ஓகேவா? அப்புறம் நீங்க வந்து ரெண்டாவது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எதை பத்தி, சாண்டிங் பத்தி சொன்னீங்க இல்லையா? சோ சாண்டிங் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இயக்கத்தினுடைய ஆத்தரைஸ்டு திங்ஸ் இல்லையா? இது வந்து ஆத்தரைஸ்டு மூமெண்ட். இதுல வந்து பேசிக் திங் வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சாண்டிங் இல்லையா? சோ சாண்டிங் த கிருஷ்ணா யார பண்ணிட்டு இருக்கோம், ஹோலி நேம் ஆஃப் த கிருஷ்ணா இஸ் a definite proof of his lack of knowledge அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இதை சொல்றாரு. அப்புறம் வந்து instead of turning down the request to give Carrie's course credit, he and all other learned professors of the university, ஸோ நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், அதாவது நீங்க அப்புறம் வேற இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியால இருக்கக்கூடிய பேராசிரியர்களை என்ன பண்ணணும்னா பொறுமையா இந்த விஷயத்த கேட்கணும். உண்மை சத்தியத்தை பத்தி நீங்க பொறுமையா கேட்கணும். எங்களுடைய இயக்கத்துல நடந்துட்டு இருக்குது என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன் வந்து பொறுமையா கேட்கணும்னா இப்ப இருக்கக்கூடிய கடவுள் இல்லைன்ற கூடிய சமுதாயத்துல வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள்ல வந்து நீங்க வந்து கன்ஃபியூஷன் ஆயிருக்காங்க. இது ஒண்ணுதான் இந்த இளைஞர் சமுதாயத்தை வந்து காக்கக்கூடிய ஒரு ஆஹ் இயக்கமா இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ நான் எல்லாரையும் உங்களை வந்து இன்வைட் பண்றேன், நீங்க எல்லாம் வாங்க, இந்த இயக்கத்துல வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. சோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஆகும், எல்லாரும் இதனால வந்து நன்மை அடைவாங்க, நன்மை அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? சோ இது வந்து டிரான்சிடென்டல் மூவ்மெண்ட் சொல்றாரு. ஓகே, கிருஷ்ண இயக்கம் வந்து இஸ்கான் வந்து டிரான்சிடென்டல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து பிரபுபாதா வந்து எழுதின ரிப்ளை லெட்டர். அவங்களுக்கு அவங்க வந்து கமெண்ட் பண்ணதுக்கு அதை பார்த்துட்டு இவர் வந்து 3 நாள் கேப்லயே வந்து ரிப்ளை பண்ணார். ஸோ அதுக்கு அடுத்தது அவர் வந்து எழுதுறார். ஓகே. டாக்டர் சாத் டாக்டர் ஸ்டால் வந்து பிரபுபாதாக்கு எழுதுறார். இவர் வந்து 23ஆம் தேதி எழுதுறாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இவருடைய கடிதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிக்கிறார், டியர் சுவாமிஜின்னு சொல்லிட்டு, உங்களுடைய லெட்டர் எங்களுக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு, ரொம்ப நன்றி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் இவர் எழுதியிருந்தது வந்து லாஸ் ஏஞ்சல் டைம்ஸ்ல. நான் அது பார்த்தீங்கன்னா டெய்லி கலிஃபோர்னியாலும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. யூ வில் அக்ரி, நீங்க வந்து என்னோட வந்து ஒத்து போவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா இந்த டிஸ்கஷன்ல நான் வந்து கொஞ்சம் பலன் அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. லிட்டில் கெயின் பை டிஸ்கஸிங் ரிலீஜியஸ் ஆர் பிலாசபிக்கல் இஷ்யூஸ் த்ரூ த இன்டர்வியூஸ் அண்ட் லெட்டர்ஸ் இன் த பிரஸ். பட் இதுல வந்து நான் 2 பாயிண்ட் முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வழிபடுறது வந்து ரொம்ப பழமையானதுன்றது எனக்கு தெரியும். வேதங்கள் புராணங்கள்லாம் வந்து பழமையானது அதுவும் தெரியும். இது வந்து வேற மதங்கள் இருக்கு இல்லையா,
கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம், ஜுடாயிசம் இது வந்து எதுவுமே வந்து இதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலன்றது தெரியும். ஸோ எனக்கு வந்து என்ன தெரியணும் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உருவ வழிபாடுக்கும் அருவ வழிபாடுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் வந்து கொஞ்சம் இருக்கு இல்லையா? ஸோ பட் அடாப்டிங் திஸ் டிஸ்டிங்ஷன் இஸ் ஃபார் சிம்பிளிசிட்டி. இது ஏன் நான் சொல்றேன்னா, இன்னும் சிம்பிளா பண்றதுக்கோசம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ் எதுல வந்து ஆர்வம் காமிக்கிறாங்கன்னா இந்திய கலாச்சாரத்துல வந்து உருவ வழிபாடு இருக்கு இல்லையா, அதை ஏத்துக்கிறத வந்து பாக்குறேன். அவங்க வந்து ஈஸியா இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் தேசத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மோனோதீசம். அதாவது மோனோதீசம்னா என்ன சொல்றது தமிழ்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கடவுள் ஒருவரே, ஒரே கடவுள், ஒரு கடவுள் வழிபாட்டில். ஹரே வெஸ்டர்ன். கிருஷ்ணா. ஆ ம். I am less surprised when people who are dissatisfied with Western monotheism take to an Indian philosophy which it stresses an impersonal absolute. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து வியப்பா இருக்கு எப்படி இவங்க வந்து இந்த வெஸ்டர்ன் மோனோதிசம் நிராகரிச்சுட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிலாசபி இம்பர்சனல் அருவ பிரம்மத்தை ஏத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து சொல்றாரு ஒண்ணு. இன்னொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து நீங்க நாம ஜபம் சொல்றதுனால எனக்கு ஒரு கஷ்டமோ அதை கேட்கறதுனால ஒரு எரிச்சலோ எதுவுமே இல்லை. பட் எனக்கு வந்து அது பிடிக்கும், ஐ லைக் இட்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்து ப அஹ் பரிமாற்றம். ஹரே கிருஷ்ணன். ஆனா வேதங்களையும் இந்த பகவத்கீதையும் தொடர்ந்து உச்சாரணம் செய்யணும் அப்படின்னு கூறல, அப்படி சொல்லல. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. நாமத்தை மட்டும் தான் உச்சாரணம் செய்ய சொல்றாங்க. வேதம் பகவத்கீதையெல்லாம் உச்சாரணம் செய்யணும்னு கூறவில்லைங்கிறது மறுக்க முடியாத உண்மை. டிஸ்பியூட்டபிள் ஃபேக்ட்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள்ல வந்து அவரு நினைச்சிட்டு இருக்காரு தேவையில்லை, சாண்டிங் பண்றது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அவருடைய கருத்தை சொல்றார். அவர் என்ன தெரிஞ்சிட்டு இருக்காரு, கீதால வந்து வேற வேற பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றார். விச் ஐ ட்ரீட் அட் சம் லென்த் இன் மை கோர்ஸ் ஆன் த பிலாசபிஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரிஞ்ச விஷயத்த வந்து 2 பாயிண்ட் இன்சிஸ்ட் பண்றார் இல்லையா? ஒண்ணு உருவ வழிபாடு பழமையானது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன்ல இருக்கவங்க எல்லாம் வந்து இம்பர்சனல் அப்சல்யூட்டுக்கு ஈஸியா மாறுறாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபத்தை வந்து எனக்கு பிடிக்கும்னு சொல்றாரு. பட் பகவத்கீதையில வந்து அது மென்ஷன் பண்ணிடலன்னு சொல்றாரு இல்லையா? அது வந்து இன்சிஸ்ட் பண்ணிடல கான்ஸ்டன்டா சாண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆமா தானே மாதாஜி? ஆமாங்க. ஆ வேதங்களோ பகவத்கீதையோ தொடர்ந்து உச்சாரணம் செய்யணும்னு கூறல அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை அப்படி சொல்றாரு. ஓகே, நீங்க சொல்ல சரிதான். ஸோ இது வந்து இவருடைய லெட்டர் இல்லையா? ஸோ பார்க்கலாம் இப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு மறுபடியும். இதுக்கு வந்து ஒரு பதில் லெட்டர் இருக்கும் இல்லையா, அதை பார்க்கலாம். 7 days கழிச்சு சொல்றேன். இது வந்து ஜனவரி 30 சொல்றேன். 23ஆம் தேதி எழுதுறார். 23ஆம் தேதி வந்த லெட்டருக்கு வந்து ரிப்ளை பண்றார். மற்றது இது தமிழ்ல படிக்கிறீங்களா? ஐ தேங்க்யூ அதுல இருந்து படிங்க ஓகே. மற்றது. அன்புள்ள பேராசிரியர் ஸ்டால் அவர்களுக்கு ஜனவரி 23, 1970 தேதியிட்ட தங்கள் அன்பான கடிதத்திற்கு மிக்க நன்றி. உங்கள் கடிதத்தின் இறுதி பத்தியில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சாரணம் செய்வது தங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதில்லை, அது தங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இது எனக்கு மிகுந்த திருப்தியை அளிக்கிறது. எங்கள் மீண்டும் கடவுளிடம் பேக் டு காட்ஹெட் என்ற பத்திரிகையின் 28ஆம் இதழை இதத்துடன் உங்களுக்கு அனுப்பியுள்ளேன். அதில் ஒகையோ பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை விருப்பத்துடன் உச்சாரணம் செய்வதை காணலாம். அவர்கள் எல்லோரும் இப்படி உச்சாரணம் செய்வதற்கு புதியவர்கள் என்பதையும் நினைவிற்கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த கீர்த்தனம் கேட்பதற்கு இனிமையானது, ஆன்மீக உணர்வை அதாவது கிருஷ்ண உணர்வு ஊட்டுவதற்கு மிக உகந்தது. இது ஆன்மீக உணர்வு பெறுவதற்கு மிகவும் சுலபமான வழி. வேதங்கள் இதை பரிந்துரைக்கின்றன. கலியுகத்தில் கிருஷ்ணரின் திவ்ய நாமத்தை கீர்த்தனம் செய்வது மட்டுமே பௌதிக நிலையில் உள்ள மக்களின் துயரங்களை போக்குவதற்கான வழி, வேறு வழி இல்லை என்று பிருகன் நாரதிய புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
அடுத்து வாசிக்காமா? முடியுங்க. மேலை கலாச்சாரம் மேலை கலாச்சாரம் ஒற்றைக்கடவுள் சித்தாந்த முறைப்படி கற்பிக்கப்படாததால் மேலை நாட்டு இளைஞர்கள் நம்பிக்கை இழந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு அளிக்கப்படும் போதனா முறை திருப்தி அளிக்கவில்லை. கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை அவர்கள் வரப்பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் மேலை நாட்டு ஒரு கடவுள் சித்தாந்தத்தை அவர்கள் அதிகாரப்பூர்வமான வேத முறையின் மூலம் புரிந்து கொள்ள பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். நாங்கள் கொள்கை அளவில் மட்டும் வாதிக்காமல் வகுக்கப்பட்டுள்ள வேத நியமங்களின்படி கற்கிறோம். ஆனால் உங்கள் கடிதத்தின் இறுதி பத்தியில் பகவத்கீதை இப்படி தொடர்ந்து உச்சாரணம் செய்ய வேண்டும் என்று கூறவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை என்று தாங்கள் எழுதியிருப்பது எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது. பகவத்கீதையின் பின்வரும் பதத்தை நீங்கள் கவனிக்கவில்லை என்று எண்ணுகிறேன். பகவத்கீதை 9.14 சததம் கீர்த்தயந்தோமா யதந்த யதந்த சத் திருடவிருத நமஸ்யந்த நமஸ்யந்தச்ச மாம பக்தியா நித்திய யுக்தா உபாஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்குவாமா? சரி, முடிச்சிடலாம். ஸோ மாயினின் பொருள் மட்டும் வாசிச்சிருவோம். பொருள் சொல்லிடுவாமா? சரி சரி. மாயினின்று விடுபட்டு கடவுள் உணர்வில் முழுமை பெற்ற மகாத்மாக்களின் நிலை இங்கு வர்ணிக்கப்படுகிறது. மாயிருந்து விடுபட்டு கடவுள் உணர்வில் முழுமை பெற்ற மகாத்மாக்களின் நிலை என்னன்னா, சததம் கீர்த்த எந்தோ மாம், அவர்கள் எப்போதும் என் புகழ் பாடுகிறார்கள். நித்திய யுக்த உபாசதை, எப்போதும் என்னை வணங்குகிறார்கள். அதாம்மா பொருள். ஹரே கிருஷ்ண இப்ப வந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப பிரபுபாதர் வந்து 2வது பதில் கடிதத்தை எழுதிட்டு இருக்காரு இல்லையா? அவர் ஃபர்ஸ்ட் வந்து 11ஆம் தேதி எழுதினாரு, அது 14ஆம் தேதி, அதுக்கு ரிப்ளை வந்து 23. அந்த 23ஆம் தேதி லெட்டருக்கு தான் இப்ப வந்து பிரபுபாதா வந்து ரிப்ளை பண்றார். ஆஹ் அந்த பதில் கடிதத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் குறிப்பா அந்த லாஸ்ட் லெட்டர்ல வந்து அவர் சொன்னார், எனக்கு வந்து சாண்டிங் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து இவர் கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாறாரு. அதுக்கோசம் இவர் வந்து ஒரு கிஃப்ட் அனுப்புறாரு பாருங்க. என்ன கிஃப்ட் அனுப்புறாரு? பேக் டு காட்ன்ற மாத இதழை வந்து அவருக்கு அனுப்புறாரு. அதாவது 28வது இஷ்யூ வந்து அவருக்கு அதோட அனுப்புறாரு. ஸோ அதுல பாருங்க எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மகா மந்திரத்தை சொல்றதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆர்வத்தோட வந்து இதுல வந்து பங்கேற்கிறாங்க. ஈவன் புதிய பக்தர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நியோஃபைட்ஸ் சேர்ந்து சாண்ட் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சாண்டிங் பண்றதுனால, இந்த நாம உச்சாரம் பண்றதுனால அவங்களுக்கு என்ன ஆகுது? இருதயத்துல சந்தோஷம் வருது. அது இல்லாம இதுதான் வந்து சிறந்தது இந்த கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு வர்றதுக்கு. ஆன்மீகம்ன்றதுல வந்து சந்தோஷம் எடுக்கணும்னு இது மூலியமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது என்ன எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது, ஜென்ரலா இவங்களுக்குன்னு இல்லை, இன் ஜென்ரல் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமான விஷயம் இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வேதங்கள்ல சொல்லி இருக்குது. ஈவன் நீங்க வந்து பகவத்கீதை படிச்சுட்டு சொல்றீங்க, இங்க பாருங்க. நிறைய கோட்பாடு சொல்வார். அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரகன் நாரதிய புராணத்துல வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கலியுகத்துல வந்து என்ன ஒரே ஒரு வழி? நாமஸ்மரணம் பண்றதுதான் ஒரே ஒரு வழி. அதுதான் வந்து மக்களை வந்து எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்து காப்பாத்தும். இதை விட்ட உனக்கு வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேற கதி இல்லை, வழி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? சோ அப்புறம் வந்து இங்க உங்களுடைய கலாச்சாரம், இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல வந்து ஒற்றை கடவுள்ன்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்னர்ஸ் வந்து தவறாக வந்து ஈர்க்கப்படுறாங்க. பட் இங்க பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடாங்க, விரக்தி அடைஞ்சிருக்காங்க. சோ இதுல அதுல அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, சாட்டிஸ்பாக்சனா இல்ல. அதனாலதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து டீச்சிங் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிளாரிட்டி இல்ல. சோ அவங்க வந்து இந்த கிருஷ்ண உணர்வு வந்து ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதமா எடுத்துட்டு அவங்க வந்து கத்துக்கிறாங்க. ஏன்னா நாங்க வந்து வெறும் தியரி மாத்திரம் சொல்லி கொடுக்கறது இல்ல, நாங்க அதை எப்படி பண்ணணும்ன்ற மெத்தடையும் சொல்லி கொடுக்குறாங்க. பிரிஸ்கிரைப்டு மெத்தட் ஆஃப் வேதிக் ரெகுலேஷன். சோ இதெல்லாம் வந்து வெறும் தியரியும் இல்லாம ப்ராக்டிகல்ஸும் நம்மள இருக்குது. அதனாலதான் இவங்க வந்து இதை இஷ்டப்பட்டு ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நீங்க வந்து இந்த நாமஸ்மரணம் உச்சாரணம் வந்து எங்கேயும் சொல்லலைன்னு சொல்றீங்க. ஒருவேளை நீங்க வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாம படிச்சிருக்கலாம், இல்ல பேப்பர் ஸ்கிப் ஆயிருக்கலாம். அதே பகவத்கீதையில இருந்து வந்து நான் கோட் பண்ணியிருக்கேன். 9வது அத்தியாயத்துல வந்து 14வது ஸ்லோகம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சததம் கீர்த்தேன் தோமா அப்படின்னா என்ன? எந்நேரமும் எப்பொழுதும் வந்து என்ன பண்ணிட்டு சதா காலமும் கீர்த்தனை பண்ணிட்டு அப்படின்னு சொல்றாரு. ஓகே.
यथा यातान्ताश्च दृढव्रतः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்தியா நித்தியயுக்தா உபாசதே. ஸோ அதை வந்து நீ நித்தியமா எப்பயுமே பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நித்தியயுக்தா சாண்டிங்கும் பண்ணு வழிபாடும் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ இதுல இருந்து எங்க எனக்கு வந்து இந்த வேற்று கருத்து வந்திருக்குதுன்றது எனக்கு புரியல. நான் வேணும்னா நிறைய சான்றிதழ் கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் இந்த பௌதீகத்துல வந்து ஆன்மீக சப்தம் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக சப்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம்காரா. அந்த ஓம்காரம் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்ததுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுல கூட கிருஷ்ணர் இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ பிரணவ ஓம்காரா இஸ் த டிவைன் சப்ஸ்டன்ஸ் ஆஃப் த வேதாஸ். இந்த வேதங்கள்ல வந்து ரொம்ப புனிதமானது எதுன்னு பாத்தீங்கன்னா பிரணவ ஓம்காரான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன தெரியுது இதுல இருந்து? வேதங்கள்ல வந்து நம்ம ஸ்மரணம் பண்ணணும், chanting the Vedic mantras, and no Vedic mantra is complete without ஓம்காரா. அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தா ஓம் சொல்லணும்னு அப்படின்னு சொன்னாங்க. எப்ப வந்து இந்த கலியுகம் வந்துச்சோ, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வந்துச்சோ, அந்த ஓம் கூட தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சோ ஓம், ஓமோடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா மாண்டுக்கிய உபனிஷத் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த சப்தம் வந்து ரொம்ப ஆஸ்பீஷியஸ், ரொம்ப புனிதமானது. அது யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை குறிக்குது, சுப்ரீம் லார்டு. இதை வந்து வேற எங்க நிறுது ப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதர்வ வேதத்திலயும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அந்த ஓம்காரன்ற சப்தம் வந்து சுப்ரீம் லார்டை தான் குறிக்குது. அதுதான் வந்து பிரின்சிபல் வேர்ட் இன் வேதாசன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சம்பந்தமா கிருஷ்ணரே பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகத்துல அந்த ஓம் என்ற சப்தம் இருக்கு இல்லையா, அது கூட நான் தான். ஓம் என்ற பிரணவ மந்திரம் நான் தான். பிரணவ சர்வ வேதேஷு, வேதங்கள் எல்லாம் நானே, அதுல வந்து பிரணவ, அத வந்து பாத்தீங்கன்னா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இதை நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம் பாருங்க, பிரணவ ஓம்காரா. சோ பிரணவக சர்வ வேதேஷு, நானேன் அப்படின்னு சொல்றார். மறுபடியும் பகவத்கீதையில வந்து 15வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல நான் வந்து எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஐ எம் த வேதாஸ், ஐ எம், என்னதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நான் தான் வேதங்களை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ண கம்போஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? வேதங்களை எழுதினவரும் அவர்தான், வேதங்கள்ல வந்து அறியப்பட வேண்டியவரும் அவர்தான், வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது அவர்தான் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு எல்லா வேதங்களும் தெரியும், எப்படி இருக்குதோ அந்த வேதங்கள் எல்லாத்தையும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. சோ இது ரெண்டுமே வந்து முண்டக ஸ்வேத அஸ்வத்ர உபனிஷத்துல சொல்லியிருக்காங்க. துவா சூப்பர்ண சாயுஜ்ய சாக்கியக சா சாக்கியக த சுப்ரீம் லார்ட் அண்ட் இண்டிவிஜுவல்ஸ் ஹோல்ஸ். எப்படின்னா சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு பறவையில வந்து இரண்டு பறவைகள் வந்து ஒரு மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது. அந்த ரெண்டு பறவைகள் என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆத்மா கிருஷ்ணர் பரமாத்மா நம்ம இருதயத்துல இருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செயல்களை செஞ்சுட்டு இருக்குது, சாப்பிடுறது, தூங்குறது, நடக்கிறது, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. இன்னொரு பறவை வந்து அமைதியா அதை வந்து விட்னஸ் பண்ணிட்டு இருக்கு, நீ என்னெல்லாம் செய்தியோ செய்ப்பான ராஜான்னு சொல்லிட்டு விட்னஸ் பண்ணிருக்குது. ஓகே. இவ்வளவு அளவுக்கு வந்து அவர் இந்த பதில்ல வந்து சொல்லி அனுப்புறாரு, அவருக்கு பதில் கடிதத்தை எழுதுறார். மறுபடியும் பாத்தீங்கன்னா இந்த வேத வேத படிப்புடைய லட்சியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையான கடவுள் த சுப்ரீம் லார்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணான்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த பாயிண்ட் தான் வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோட்பாடு வந்து 8வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. அது இந்த மிஸ்டிக் யோகிக் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வந்து அவங்க உச்சாரம் பண்றாங்க. ஓகே. சோ அப்படி பண்றதுனால தே கேன் அட்டைன், எங்க போறாங்க, கடவுளுடைய ராஜ்யத்துக்கு போறாங்க, சுப்ரீம் ஸ்பிரிச்சுவல் பிளானட்டுக்கு போறாங்க. அப்புறம் அது வந்து பாத்தீங்க வேதாந்த சூத்திரத்துல வந்து 4வது அத்தியாயத்துல அதிகாரண 4வது அதிகாரண 22வது சூத்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அனவிருத்தி சப்தாத் பை சவுண்ட் வைப்ரேஷன், வெறும் சப்தத்தால வந்து ஒருத்தர் வந்து விமோச்சனம் அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க, முக்தி அடையலாம்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
நீ பக்தி தொண்டு செய்யறதுனால எங்க போவ? நீ கண்டிப்பா கடவுளுடைய ராஜ்யத்துக்கு போலாம். யார் ஒருத்தன் அங்க போறானோ அவன் மறுபடியும் இந்த பௌதிக விஷயத்துக்கு, பௌதிக உலகத்துல திரும்பி பிறக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் என்ன? சிம்பிளி சாண்டிங் his நேம் கான்ஸ்டன்ட்லி. சததம் கீர்த்தயந்தோமா, நித்திய, இல்லையா? எப்பொழுதும் அவருடைய நாமஸ்மரணம் பண்ணணும். அவர் வந்து இந்த சாண்டிங் அவசியம் இல்லைன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கோசம் முண்டக்க ஸ்வேத வஸ்திர, அப்புறம் வந்து பகவத்கீதால இருந்து கோட்டிங் எல்லாம் அவர் வந்து எடுத்து அவருக்கு டாக்குமெண்ட் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம கத்துக்கணும். ஆ ஓகேவா? திஸ் இஸ் ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கிருஷ்ணருடைய ஒரு சீடன் இருக்காரு இல்லையா, அர்ஜுனா, இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிறார். ஓகே, அந்த பகவத்கீதை பேசுனதே அவருக்கோசம் தான். அவர் கன்க்ளூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை என்ன சொல்றாங்க? எத்திர யோகேஸ்வர. ஆஹ் அப்ப எல்லா யோகங்களுக்கும் தலைவராக யார் இருக்கிறது? பகவான் கிருஷ்ணர். சோ இந்த கிருஷ்ணர் வந்து எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் பிராமன். ஓகேங்களா? சோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அவரை எப்படி கூப்பிடுறாரு? ஸ்தேன ரிஷிகேஷா, இல்ல எல்லா புலன்களுக்கும் வந்து தலைவர், இல்ல எப்படி வந்து எல்லா யோகங்களுக்கும் தலைவர் யோகேஸ்வரா, ரிஷிகேஷா அப்படின்னு சொல்றாங்களோ அதை வந்து அவரும் நம்புறார். ஃபர்ஸ்ட் நான் வேதங்களை படிச்சேன். நாரதர், பிரம்மா, வியாசர் சொன்னதெல்லாம் வந்து நான் படிச்சிருக்கேன். இப்ப நான் அந்த விஸ்வரூபத்தை பார்த்துட்டு அவரே ஒத்துக்கிறார் இல்லையா? நீங்க தான் பரபிரம்மம் பரமாத்மான்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இங்க இந்த பாயிண்ட் வந்து பிரபுபாதா வந்து எடுத்து உரைக்கிறார். இந்த இந்த உலகமே வந்து சந்தோஷமாகுது எப்போ? கடவுளுடைய நாமத்தை கேட்ட உடனே. சோ அதனால வந்து சந்தோஷமாறாங்க. நமக்கு எந்த விஷயம் சந்தோஷம் கொடுக்குதோ அதுக்கு வந்து நம்ம பற்றுதல் வச்சிருக்கோம் இல்லைங்களா? அது மாதிரி தே பிகம் அட்டாச்சு டு யூ. ஓகேவா? சோ இது வந்து பகவத்கீதை 11வது அத்தியாயம் 36வது ஸ்லோகத்துல இருக்கு. சோ இதுல இருந்து இது ஆத்தரைஸ்டு, நாம ஜபம் பண்றது வந்து ஆத்தரைஸ்டு. இதை பண்றதுனால என்ன ஆகுது? நேரடியா வந்து கடவுள்கிட்ட வந்து நமக்கு சம்பந்தம் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, வெறுமனே இந்த மகாமந்திர புனித நாமத்தை சொன்னாவே போதும், நம்மளுடைய ஆத்மா வந்து யாரை நோக்கி ஈர்க்கப்படுது? கிருஷ்ணர் பரமாத்மா நோக்கி ஈர்க்கப்படுது. அதனால கண்டிப்பா நம்ம வந்து பேக் டு காட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நாரத பஞ்சராத்திரத்துல வந்து சொல்லியிருக்கிறத வந்து இங்க கோட்பாடு பண்றார். அதாவது இந்த 8 மந்திரம் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இதே மாதிரி வந்து கலி சாந்தார்னு உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 16 வார்த்தைகள் கொண்டது. அது என்ன பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ்பெஷலி மென்ட் ஃபார் கவுண்டராக்டிங் த டீக்ரேடிங் அண்ட் கண்டாமினேட்டிங் இன்ஃபுளுன்ஸ் ஆஃப் த மெட்டீரியலிஸ்டிக் ஏஜ் ஆஃப் கலி. ஃபர்ஸ்ட் நாரத பஞ்சராத்திரத்துல 8 வார்த்தைகள் கொண்ட சப்தத்தை சொன்னாங்க. கலி சந்தர்ப்ப உபநிஷத்துல வந்து 16 வார்த்தைகள் கொண்ட நம்மளுடைய மகா மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கலியுகத்துக்கு ஏத்தது. ஏன்னா இந்த கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையானது, தாழ்வானது, இல்லையா? களங்கம் உள்ளது. அதுக்கு வந்து உகந்தது வந்து இந்த மகா மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதெல்லாம் வந்து நான் என்னோட புக்கு டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யல வந்து நல்லா விலாவியா சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இந்த நாமஸ்மரணம், இந்த சாண்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் சப்ளைம் மெத்தட் மாத்திரம் இல்ல. ஓகே, இட் இஸ் ஆத்தரைஸ். ஏன்னோ வந்தோம் சாண்டிங் பண்ணோம் அப்படி இல்ல. வேதங்கள் எல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்டதுதான் இதுன்னு அப்படின்னு சொல்றார். பக்தரா வந்த சைத்தன்ய மகாபிரபுவே தான் வந்து இத ஆரம்பிச்சு வச்சது இல்லையா? சாட்சாத் கிருஷ்ணர் பகவான் தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார் இல்லையா? கலியுக தொடக்கத்துல அவர் தான் வந்து இந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணது. பி சிம்பிளி ஃபாலோயிங் அவர். நாங்க வந்து என்ன பண்றோம்? நாங்களா வந்து தயாரிச்சு எதையும் வைக்கல இல்லையா? அவர் செஞ்சு துவக்கி வைத்து விட்டு போன அந்த இயக்கத்தை வந்து நாங்க பின்தொடர்றோம்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த கிருஷ்ண உலகம் இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா அகில உலகத்துக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ இது எதுக்கு? நம்ம எல்லாம் வந்து மறந்து போன நம்மளுடைய நித்தியமான உறவை வந்து புதுப்பிக்கிறதுக்கோசம். நம்ம எல்லாம் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்பவுமே நித்தியமானவங்க, ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுதான். அதை விட்டுட்டு வேற எந்த ட்ரை தியரி வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா?
ஸோ வேதங்கள்ல என்ன வந்து ஒரு குறிக்கோளா வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் ஒருத்தர் தான் இல்லையா? பியோர் லவ் ஆஃப் காட் ஒன்லி. அதுதான் நம்ம பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து எப்படி ரியலைஸ் பண்ணணும், ப்ராக்டிக்கலா வந்து சில மெத்தட். அதுக்குதான் இந்த அகில உலக கிருஷ்ண இயக்கம். அதுல நாங்க வந்து நாமஸ்மரணம் பண்றதை வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த குறிக்கோள், இந்த ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன் குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் ஒன்லே ஒருத்தர் தான். ஓகே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள ஹையஸ்ட் கோல் என்ன? கிருஷ்ண பிரேமை, லவ் ஆஃப் காட். அதை தான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இது வந்து கம்ப்ளீட் வியூ. ஓகே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க. ஒன்லி த இன்கம்ப்ளீட் வியூ ஆஃப் வேரியஸ் பார்ட்டி அபார்ட் ஃப்ரம் த போனஃபைட் வேதிக் லைன்ஸ் ஆஃப் டீச்சிங் கிவ்ஸ் எ ரப்சுரஸ் அப்பியரன்ஸ் ஆஃப் பகவத்கீதா. ஓகே. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச குறைபாடு உள்ள ஞானத்தால வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்றாங்க. அது வந்து குறைபாடானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ வேதங்களுடைய எசன்ஸ், சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வு, லவ் ஆஃப் காடட் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதில் லெட்டரை கொடுக்குறார். ஓகேவா? அவர் ஒன்னே ஒன்று டிஸ்பியூட் பண்ணார் சாண்டிங்க்கு. சாண்டிங் அவருக்கு வந்து இவ்வளோ டாக்குமெண்ட் வந்து பிரபுபாதா வந்து சான்று பெறார் இல்லையா? அவருக்கு ஒரு 4 பத்திரிகை மாத இதழும் அவருக்கு அனுப்புறார் இல்லையா? ஸோ இப்போ என்ன நடக்குது பார்க்கலாம். இது வந்து இந்த லெட்டர் எப்ப ஆரம்பிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, February 8 எழுதுறார். ஓகேவா? டியர் சுவாமிஜி. பார்க்கலாம். மாதாஜி படிங்க மாதாஜி. டியர் சுவாமிஜி. ஓகே. டியர் சுவாமிஜி, நாங்கள் அன்புடன் அனுப்பிய ஜனவரி 30ஆம் தேதியிட்ட நீளமான ருசிகரமான கடிதமும் மீண்டும் கடவுளிடம் என்ற பத்திரிகையின் மிக சமீபத்திய இதழும் கிடைத்தன. மிக்க நன்றி. இங்கு உங்கள் சங்கத்தின் சில அங்கத்தினர்களோடு பேசியிருக்கிறேன். ஆனால் என் நோக்கில் அவ்வுரையாடல் முற்றிலும் திருப்திகரமாக அமையவில்லை. இப்போது உங்களிடம் இருந்து வந்துள்ள கடிதம் மிகவும் அதிகாரபூர்வமாக அமைந்துள்ளது. அதன் மூலம் விவாதம் உயர்நிலையை அடைந்துள்ளது. இருப்பினும் தாங்கள் மேற்கோள் காட்டியுள்ள வேத நூல்கள் எல்லாம் கிருஷ்ணரின் நாமத்தை கீர்த்தனம் செய்வதை மட்டுமே பரிந்துரைக்கின்றன என்பதை நான் ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருக்கிறேன். மிக முக்கியமான ஒன்றை மட்டும் இப்பொழுது என்ன நான் பண்ணிருச்சு? குறிப்பிடுகிறேன். இன்னொரு முறை படிங்க. கிருஷ்ண நாம கிருஷ்ணரின் நாமத்தை வேத நூல்கள் எல்லாம் கிருஷ்ணரின் நாமத்தை கீர்த்தனம் செய்வதை மட்டுமே பரிந்துரைக்கின்றன என்று சொன்னதை நான் ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருக்கிறேன். ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆஹ் மாதாஜி கொஞ்சம் சத்தமா பேசுங்க மாதாஜி. போன பக்கத்துல வச்சுட்டு சத்தமாக படிங்க. பக்கத்துதான் படிக்கிறேன். ஏன் சவுண்ட் வர மாட்டேங்குது? ஆ, படிங்க. மிக முக்கியமான ஒன்றை மட்டும் தற்போது நான் குறிப்பிடுகிறேன். வாசிக்கலாமா? கண்டிப்பா கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. பகவத்கீதையில் கீர்த்தயந்த என்பது கிருஷ்ணரின் பெயரை உச்சாரணம் செய்வதை குறிப்பதாக கொள்ள வேண்டியது இல்லை. இவரு பிரபுபாதா தான் சொல்றாரு. என்னவா? இல்ல, ஆஹா, அவர் சொல்றாரு. அவர் அவர் சொல்றாரு. சொல்றாரு. ஓகே. சாஸ்திரர் வந்து எழுதுறாரு லெட்டர். ஸ்டால் எழுதுறாரு. என்ன சொல்றாருன்னா, தீர்த்தயந்த என்பது கிருஷ்ணரின் பெயரை உச்சாரணம் செய்வதை குறிப்பதாக கொள்ள வேண்டியது இல்லை. அது புகழ்வது, துதிப்பது, உரைப்பது, பேசுவது என்ற பொருள் தரலாம். தீர்த்தயந்தான் சொன்னீங்கல்ல, அது நீங்க சாண்டிங் மட்டும் சொல்றீங்க. அது மட்டும் கிடையாது. புகழ்வது, துதிப்பது, உரைப்பது, பேசுவது என்ற பொருள் தரலாம். மற்றும் பாடல்கள், கீதங்கள், வர்ணனைகள், சம்பாஷணைகள் ஆகியவற்றையும் குறிப்பிடலாம். உரையாசிரியர்கள் அவ்வாறு கருதுகிறார்கள். சங்கரர் தமது உரையில் அச்சொல்லை அப்படியே திரும்பவும் பிரயோகிக்கிறார். ஆனால் ஆனந்தகிரி தமது வியாக்கியானத்தில் கீர்த்தன என்பதை வேதாந்த சிரவணம், பிரணவ ஜபச, அது பிராக்கெட்ல வேதாந்தரை கேட்டு ஓம் என்று ஜெபித்து என்று கூறுகிறார். வேத மந்திரமான ஓம் கிருஷ்ணர் என்று பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓம் என்பது கிருஷ்ணர் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அதில் கிருஷ்ணரை வேறு பலவாகவும் கூறிய அந்த பகவத்கீதையில கூறப்பட்டுள்ளது. அது ஸ்மிருதி. ஆனால் வேதங்களில் அவ்வாறு அல்ல. அவை சுருதி. சுருதி ஸ்மிருதி சுருதி ஸ்ருதி. ஓகே. மற்றொரு உரையாசிரியரான ஹனுமான் தனது பைசாச பாஷ்யத்தில் கீர்த்தயந்த என்றால் பாஷமான, அதாவது பேசுதல் என்று மட்டும் பொருள் என்கிறார். இச்சொல்லின் துல்லியமான பொருள் என்ன என்பதை விட எல்லோரும் எக்காலமும்
கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று அச்செய்யுளில் எவ்விடத்திலும் கூறப்படவில்லை. சில மகாத்மாக்கள் மட்டும் அவ்வாறு செய்வதாக கூறப்பட்டுள்ளது என்பது மிக முக்கியம் என்று நான் கருதுகிறேன். அது அடுத்த பதத்திலிருந்து தெளிவாகிறது. அதில் அன்பே ஸ்ரீ ஞான யஜ்ஞேன யஜந்தோமா, ஞானத்தை வழிபடுவதால் என்னை வழிபடுகிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதை ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை மற்ற எல்லாவற்றையும் விட முக்கியமாக வலியுறுத்துகிறது என்றாலும் பரந்த மனப்பான்மையுடன் பலவேறான மத நோக்குகளையும் அனுமதிக்கிறது. கடைசியாக வேதாந்த சூத்திரத்தின் இறுதி சூத்திரத்தில் அனாபிருதி சப்தாத், இதில் சப்த என்பது வேதத்தை அல்லது வேதங்கள் வெளிப்படுத்தப்பட்டதை குறிக்கிறது. இது சந்தர்ப்பத்திலிருந்து உரையாசிரியிடமிருந்தும் தெளிவாகிறது. சங்கரர் வேதங்களின்படி திரும்ப வருவதில்லை என்ற கூற்றை ஆதரித்து பல மேற்கோள்கள் காட்டுகிறார். அது இதி ஆதி சப்தேத்த, இந்த சப்தங்களின்படி என்று முடிகிறது. இந்த சூத்திரத்தில் உள்ள சப்த என்பதை அவர் மந்தரார்த்த வாதாதி, அதாவது மந்திரங்கள் வர்ணனைகள் என்று குறிப்பிடுகிறார். வாசஸ்பதி மித்ரதன் பாமாதிரியில் இதை ஆதரித்து ஸ்ருதி ஸ்மிருதி விரோத, அதாவது ஸ்மிருதி மற்றும் சுருதியிலிருந்து வேறுபட்டது என்ற மாறுபட்ட கருத்தையும் தெரிவிக்கிறார். தங்கள் பரிவுக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். தங்கள் மிக அன்புள்ள JF ஸ்டால். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. சோ இப்ப ஸ்டால் வந்து பதில் கிடைக்கல கூட அவர் கூட என்ன பண்ணிருக்காரு, பகவத்கீதா படிச்சு ரெஃபரன்ஸ் பண்ணிருக்காரு பாத்தீங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்லையா? பகவத்கீதா மாத்திரம் இல்ல, ஆமா, வேற புராணங்கள்லயும் வந்து அனுமனையும் இழுத்திருக்காரு, எல்லாத்தையும் இழுத்திருக்காரு. சோ அவருடைய நாலேஜ் இருக்குன்றது ஆமா. நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பிலாசபர், ப்ரொஃபசர் இன் பிலாசபி இல்லையா? எல்லாமே ரெஃபர் பார்த்திருக்காரு. ரெஃபரன்ஸே இருக்கு அவர் கையில. சோ சுவாமிஜி ஓகே. உங்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்க வந்து எனக்கு வந்து பெரிய கடிதம், அது வந்து நிஜமாவே ஒரு பெரிய கடிதம், நிறைய விளக்கம் இருந்துச்சு இல்லையா? அது வந்து சுவாரஸ்யமாவும் இருந்துச்சு உங்களுடைய கடிதம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க எனக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிருந்தா எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. பேக் டு காட் ஹெட். அது வந்து பாத்தீங்கன்னா உங்க பக்தர்கள் இருக்காங்க இங்க, அந்த உங்க சமுதாய மக்களோட நான் டிஸ்கஸ் பண்ணேன். பட் எங்களுக்குள்ள என்ன ஆச்சு, கருத்து வேறுபாடு வந்துச்சு இல்ல? வேறுபாடு வந்துச்சு. அவருக்குள்ள டிஸ்கஷன் வந்து சாட்டிஸ்பாக்சனா போல இல்லையா? சோ அதனால நான் இதுல வந்து கொஞ்சம் இப்ப முன்ன லெட்டர்னா இது வந்து கொஞ்சம் ஹையர் லெட்டர், இதுல வந்து டிஸ்கஷன் நெக்ஸ்ட் லெவல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் பயமா இருக்குது. நீங்க வந்து you have not convinced me that all the scriptures you quote prescribe only chanting. நீங்க என்ன சொன்னீங்க, சாண்டிங் வந்து எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. பட் இருந்தாலும் நான் வந்து அதை சம்பந்தமா இங்க வைக்கிறேன். அது வந்து பாயிண்ட்ஸ் நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்றேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ இப்போ 9.14 வந்து நீங்க கீர்த்தி எந்தன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து என்ன, சாண்டிங் பண்ணுங்கன்னு மாத்திரம்தான் சொல்லியிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா புகழாரம் பண்றது, கடவுளை பத்தி படிக்கிறது, அவரை பத்தி பேசுறது, பாடல்கள், அந்த வேதங்கள் வசனங்களை வாசிக்கிறது, அதை பத்தி விரிவாக்கங்கள் இருக்குது, அது உரையாடல்களா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஈவன் சங்கராச்சாரியர் கூட பாத்தீங்கன்னா இதே வார்த்தைகளா தான் வந்து சொல்லியிருக்காரு. பட் என்ன சொல்லியிருக்காரு, ஆனந்த கிரி இனிஸ் வியாக்கியா கீர்த்தன வியாக்கிய கிளாஸஸ் கீர்த்தன ஆஸ் வேதாந்த ஸ்ரவணம் பிரணவ ஜபஸ்ச. ஓகேவா? சோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, கீர்த்தனமும் சொல்லியிருக்காங்க, ஸ்ரவணம் சொல்லியிருக்காங்க, பிரணவ ஜபா இதெல்லாம் சொல்லியிருக்காரு. லிசனிங் டு வேதாந்தா அண்ட் மட்டரிங் ஹோம், அதாவது நம்ம ஓம் என்றதை வந்து நீங்க போன லெட்டர்ல என்ன சொல்லிருக்கீங்க, கிருஷ்ணான்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? கிருஷ்ணா இஸ் ஆல்சோ ஐடென்டிஃபைடு வித் மெனி அதர் திங்ஸ் விச் இஸ் ஸ்மிருதி அண்ட் ஸ்ருதி இல்லையா? ஸோ நம்ம வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வழியா வந்தது. ஒண்ணு கேட்டது செவி மூலமா, அப்புறம் சில டெக்ஸ்ட் இருக்கிறதுனால, அதனால வந்து அது ஸ்ருதி அண்ட் ஸ்மிருதின்னு சொல்றோம். அது கூட கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோட்பாடு பண்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கமெண்டரி, அனுமன் என்ன சொல்லியிருக்காரு, பைஷாச்சா பாஷ்யத்துல என்ன சொல்லியிருக்காங்க, கீர்த்தயந்தா அப்படின்னு. கீர்த்தயந்தா மியர்லி மீன்ஸ் பாஷ மனக டாக்கிங். இவர் வந்து ஒரு பொருளை சொல்லியிருக்காரு, நீங்க வந்து சாண்டிங் சொல்லியிருக்கீங்க. அனுமன் என்ன சொல்லியிருக்காரு, பேசுறத சொல்லியிருக்காரு
கடவுளுக்கு சம்பந்தமா இல்லையா? ஸோ மோர் இம்பார்ட்டன்ட் நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஐ திங்க் than the precise meaning of this word is that entire verse does not require that everyone always engage in kirtana, but merely states that some great souls do so. நான் என்ன நினைக்கிறேன், இந்த ஒரு வார்த்தைக்கு வந்து இந்த பொருள் நீங்க சொல்றீங்க இல்லையா, பட் எல்லாரும் இதை பண்றது இல்ல. யார் பண்றாங்க? உயர்ந்த ஆத்மாக்கள் தான் பண்றாங்க, தூய பக்தர்கள் தான் பண்றாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னும் சிலர் வந்து வேற எதுல வந்து அவங்கள ஈடுபடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சொல்லிட்டு அடுத்த வரக்கூடிய வாக்கியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்கேஜ் இன் ஞானா யக்ஷ்ணேன யஜந்தோ மாம், அதாவது வழிபாடு பண்ணு. அப்ப வழிபாடு பண்றதுனால எப்படி பண்ணணும்? வர்ஷிப் ஆஃப் நாலேஜ். ஓகேவா? ஸோ பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு? இஸ் ப்ராட் மைண்டட் அண்ட் டாலரண்ட் ஆஃப் வெரைட்டி ஆஃப் ரிலீஜியஸ் அப்ரோச்சஸ், ஆல்தோ இட் ஆல்சோ ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஒன் ஆஸ்பெக்ட் அபோவ் ஆல் அதர்ஸ், சர்வ பல தியாக. பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கு, லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள்ல இருந்து ஹையர் இன்டெலிஜென்ட் பீப்புள் வரையும் இருக்குன்னு சொல்லிட்டு, யார் வேணாலும் அதை படிச்சு புரிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இவர் கோட் பண்றது அதுதான் இல்லையா? ப்ராட் மைண்டட் அண்ட் டாலரண்ட் ஆஃப் வெரைட்டி ஆஃப் ரிலீஜியஸ் அப்ரோச்சஸ். நம்ம பார்த்துருக்கோங்களா, கர்ம காண்டர்கள், ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து சம் அப் பண்ணி ஒரு சில ஸ்மால் சென்டென்ஸா அவர் கொடுத்துருக்காரு இல்லைங்களா? ஸோ ஃபைனலி முடிச்சு இந்த இந்த பேராகிராஃபோட முடிச்சுக்கலாம் மாதாஜி. த லாஸ்ட் சூத்ரா ஆஃப் த வேதாந்த சூத்ரா வந்து என்ன சொல்றாரு? அனவிர்த்திகி சப்தாத். சப்தா என்ன என்ன? வேதங்கள்ல வந்து வேதத்தை இருக்கு. குறிப்பிடுது. வேதங்களை குறிக்கிறது. அதுல வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்குதுன்றத சொல்றாரு. அதுல இருந்து என்ன ஒண்ணு கிளியர் ஆகுது அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா, கிளியர் ஃப்ரம் த கண்டெக்ஸ்ட் அண்ட் ஃப்ரம் த கமெண்டரிஸ். அவங்க எழுதியிருக்க விளக்குறையில இருந்து புரியுதுன்னு சொல்றாரு. ஈவன் சங்கராச்சாரியர் என்ன சொல்றாரு அவருடைய கோட்பாடு பண்ணும்போது கடைசியில, இதி அதி சப்தயக அக்கார்டிங் டு திஸ் சப்தாஸ். ஓகே, ஸோ இந்த சப்தாஸ் வந்து எல்லாமே என்னத்துக்கு கோட் ஆகுது? சாண்டிங்க்கு தான் அவரும் சொல்லிட்டு வர்றாரு. சாண்டிங்னா நம்ம சப்தமா நம்ம நாம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் இங்க சொல்றாரு குறிப்பா. ஓகே, ஸோ இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, according to the scripture there is no written. He also refers to sabda in sutra by saying mantrartha vadati, மந்த்ராஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ். இவர் என்ன சொல்றாரு? நோ ரிட்டன், அந்த வேர்டை புரிஞ்சுக்கணும். நம்ம பிரபுபாதம் என்ன சொன்னாரு? யார் இதை சொல்றாங்களோ சிம்பிளி பை சாண்டிங், அவங்க என்ன பண்றாங்க? நீ நாமஸ்மரணம் பண்ணாவே வந்து எங்க போலாம்? கடவுளுடைய லோகத்துக்கு போலாம். நீ கடவுளுடைய தாமத்துக்கு போனா திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இவரும் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு சங்கராச்சாரிய கோட்பாடை இங்க எடுத்துட்டு வர்றார். இதி அதி சப்தே பயக, நோ ரிட்டன். ஓகேவா? அப்புறம் வந்து என்ன பண்றாரு? வாச்சாஸ்பதி மிஸ்ரா இன் பாமதி supports this and clarifies this further by adding that a contrary view, Shruti Smriti Vrudoha, in conflict with Smriti and Shruti. இது வந்து இவங்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. பாமதி என்ற புக்ல வந்து வாச்சஸ்பதி மிஸ்ரா அவர் வந்து எழுதியிருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அவர் வந்து நன்றி தெரிவிக்கிறார். நன்றி தெரிவிச்சுட்டு அவர் எழுதினதுக்கு எல்லாத்தையும் அவர் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அட்டென்டிவா இருந்து ரிப்ளை பண்ணிருக்கிறதுக்கு அவர் தேங்க்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இங்க வந்து நிறுத்திக்கலாம். அடுத்த வாரத்துல வந்து பிரபுபாதா, அடுத்த நாளைக்கு வந்து பிரபுபாதாவோட லெட்டர் ஆரம்பிக்கலாம் மாதாஜி. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा टू एवरीवन. हरे कृष्ण माताजी.